supposed to feel. ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். ஸோ இந்த வீடியோவில் நம்ம வந்து ஹோண்டா ஷோரூமுக்கு தான் வந்திருக்கோம், நாகர்கோவிலில் சதர்ன் ஹோண்டா. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு 2 to 3 டிகேட்ஸாக வந்து இந்தியாவிலே வந்து ஒரு ரோல் மாடலாக செடானுக்கு இருக்கிற ஒரு காரை பற்றி ஒரு ஃபுல் ரிவ்யூக்கு தான் வந்திருக்கோம். ஹோண்டா சிட்டி தான் அந்த காரோட நேம். ஸோ இந்த கார் பார்த்தீங்கன்னா நமக்கு கிரே கலர் தான் கிடச்சிருக்கு. ஸோ இந்த காரில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பெட்ரோல் மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. 1.5 லிட்டர் பெட்ரோல் இன்ஜின். ஸோ அதில் நார்மல் பெட்ரோலும் இருக்குது, ஹைப்ரிட் பெட்ரோல் இன்ஜினும் இருக்குது. ஸோ நார்மல் பெட்ரோல் இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 13.75 லேக்ஸ்லேருந்து 19 லேக்ஸ் வரைக்கும் டாப் மாடல் கிடைக்குது. ஹைப்ரிட் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வந்து உங்களுக்கு 22.5 லேக்ஸ் அண்ட் 24.5 லேக்ஸ்க்கு 2 வேரியண்ட்டில் கொடுக்குறாங்க. ஸோ நார்மல் பெட்ரோல் இன்ஜின் பார்த்தீங்கன்னா ஒரு 18 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. ஹைப்ரிட்டில் வந்து ஒரு 27 கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் கிளைம் பண்ணுறாங்க. ஸோ இந்த கார் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டர்போ சார்ஜர் யூனிட்லாம் இல்லாமல் நார்மல் நேச்சுரலி ஆஸ்பிரேட்டட் இன்ஜினில் தான் கிடைக்குது. ஸோ இந்த காரில் வந்து மற்றபடி அடாஸ் சேஃப்டி சிஸ்டம்லாம் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக உள்ள அடாஸ் சேஃப்டி சிஸ்டம்ஸ்லாம் யூஸ் பண்ணுறாங்க. அது நல்ல ஒரு ஃபீச்சர்னே சொல்லலாம். இந்த காரோட ஃப்ரண்ட் லுக் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு 9 எலமெண்ட் LED ஹெட்லாம்ஸோட பார்க்க ரொம்பவே சூப்பராக இம்ப்ரெசிவாக இருக்குது. அது கீழே ஒரு பிளாக் கிளஸ்டரில் ஃபாக் லாம்ஸும் பார்க்க ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஃப்ரண்ட் பம்பரில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஷார்ப் எட்ஜஸ் கொடுத்துருக்காங்க. அங்கங்கே நல்ல ஒரு கேஸ்கெட் டைப் கிரில் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே ஹோண்டா லோகோ சென்டரில் கொடுத்துருக்காங்க க்ரோமில். அதுக்கு மேலே ஒரு திக் க்ரோம் ஸ்ட்ரைப் வருது. அது பார்க்க ரொம்பவே இம்ப்ரெசிவாக இருக்குது இந்த காருக்கு. ஸோ மொத்தத்தில் இந்த காரோட ஃப்ரண்ட் வந்து ரொம்பவே அட்ராக்டிவாகவும் ரொம்பவே இம்ப்ரெசிவாகவும் ரொம்பவே ஒரு ஸ்கல்ப்டட் டிசைனாகவும் இருக்குன்னு சொல்லலாம். நல்ல ஒரு ஏரோடைனமிக்காகவும் இருக்குது. அந்த பாருங்கள் அடாஸ் சென்சார் வந்து மேலே அந்த இன்னர் ஓஆர்எம்க்கு பக்கத்தில் கொடுத்துருக்காங்க. அது நல்ல ஒரு இம்ப்ரெசிவான ஒரு சேஃப்டி ஃபீச்சர்னு சொல்லலாம். எமர்ஜென்சி பிரேக்கிங் சிஸ்டம் இதெல்லாம் இருக்குது அந்த காரில். இதோட காரோட வீல்ஸ் பார்த்தீங்கன்னா 185, 55 R16 டைமண்ட் கட் அலாய் வீல்ஸோட வருது. அது பார்க்க ரொம்பவே இம்ப்ரெசிவாக இருக்குது. நல்ல ஒரு வீல் ஆர்ச் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஓஆர்விஎம். அது லெஃப்ட் சைடு ஓஆர்விஎம்ல பார்த்தீங்கன்னா நீங்கள் லெஃப்ட் லைன் எடுக்கும்போது அந்த லேன் வாட்ச் அசிஸ்ட் கேமரா கொடுத்துருக்காங்க. அது நல்ல ஒரு இம்பார்ட்டண்டான சேஃப்டி ஃபீச்சர்னு சொல்லலாம். அதுவும் அடாஸ்லேயே வந்துடும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீல் ஆர்ச்சுக்கு மேலே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு எஃபெக்ட் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் உங்களுக்கு சைடு ஓஆர்விஎம்ஸில் இன்டெகிரேட்டடாக டர்ன் இண்டிகேட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஏ பில்லர் வந்து பாடி கலர்டாக இருக்குது, பி பில்லர் வந்து பிளாக் அவுட்டாக இருக்குது. அப்படியே வந்தீங்க அப்படின்னா அந்த சி பில்லரும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாடி கலர்டாக தான் இருக்குது இந்த காரில். மொத்தத்தில் இந்த காரோட அந்த நேம்க்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல ஒரு ஏரோடைனமிக் டிசைன் வந்து பார்க்க ரொம்பவே இம்ப்ரெசிவாக இருக்குது இந்த காரில். நல்ல ஒரு ஷார்ப் லைன் வந்து ரியர் டெயில் லேம்ப்ஸ் வந்து ஃப்ரண்ட் ரீவால்ஸ் வரைக்கும் போகுது. அதை பார்க்க ரொம்பவே இம்ப்ரெசிவாக இருக்குது. டோர் ஹேண்டில்ஸ் ப்ரீமியமாக உங்களுக்கு க்ரோமில் கொடுத்துருக்காங்க. என்ட்ரி சென்சார் கொடுத்துருக்காங்க டிரைவர் டோருக்கு. அது நல்ல ஒரு இம்ப்ரெசிவான டிசைன்னே சொல்லலாம். மொத்தத்தில் சைட் வியூ வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. மேலே வந்து ஒரு நல்ல ஒரு சன்ரூஃப் கொடுத்துருக்காங்க. ஷார்க் ஃபின் ஆண்டனா கொடுத்துருக்காங்க. அது மாதிரி ரியர் விண்ட் ஸ்க்ரீனில் வந்து உங்களுக்கு டிஃபாகர்ஸோட நல்ல ஒரு எஃபெக்ட் இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா அந்த பூட் லிட் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இனஃபான ஒரு இது கொடுத்துருக்காங்க. ஸ்கூப் கொடுத்துருக்காங்க பூட் லிட்டில். ஹோண்டா சிட்டி அந்த லோகோ எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. டெயில் லேம்ப்ஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு 3D எலமெண்ட் டெயில் லேம்ப்ஸாக இருக்குது. இது பெஸ்ட் இன் கிளாஸ் செக்மெண்ட்டாக இருக்குது. ஸோ அது பார்க்க ரொம்பவே இம்ப்ரெசிவாக இருக்குது. அந்த ஹோண்டா கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரியர் கேமரா கொடுத்துருக்காங்க. அது பார்க்க ரொம்பவே இம்ப்ரெசிவான டிசைனாக இருக்குது. லோவர் போர்ஷன் ஆஃப் தி பம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு 4 சென்சார்ஸ் கொடுத்துருக்காங்க இதே மாதிரி. அதுவும் நல்ல ஒரு இம்ப்ரெசிவான டிசைன்னே சொல்லலாம் அந்த காரில். அது கீழேயும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்கிட் பிளேட் கொடுத்துருக்காங்க பம்பரில், லோவர் போர்ஷன் ஆஃப் பம்பரில். அதில் வந்து உங்களுக்கு ஒரு ரிஃப்ளெக்டரும் கொடுத்துருக்காங்க 2 சைடுமே. அது பார்க்க ரொம்பவே இம்ப்ரெசிவான டிசைன்னு சொல்லலாம். நல்ல ஒரு ஸ்போர்ட்ஸ் லுக் என்ஹான்ஸ் பண்ணுதுன்னு சொல்லலாம் அந்த காருக்கு. ஸோ முதல்ல இந்த காரோட எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இனஃபான ஒரு செடான், ப்ரீமியம் செடானும் ஒரு ஸ்போர்ட்ஸ் லிஃப்ட் ப்ரீமியம் செடானோட இதை ஹைலைட் பண்ணுது. இதோட ஃப்ரண்ட் டோர்ஸ் பார்த்தீங்கன்னா உள்ள பேனலில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிளாக் அண்ட் பீச் இன்டீரியர்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஆம்ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. அந்த டோர் கண்ட்ரோல்ஸ் அண்ட் மிரர் கண்ட்ரோல்ஸ் பக்காவாக எக்கனாமிக்காக கொடுத்துருக்காங்க டிரைவருக்கு. ப்ளஸ் இதோட டிரைவர் சீட்ஸ் பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ்லாம் பக்காவாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. டிரைவர் சீட்ஸோட அண்டர் தை சப்போர்ட், லம்பார் சப்போர்ட் அண்ட் உங்களுக்கு அந்த இண்டிவிஜுவல் ஹெட்ரெஸ்ட்லாம் பார்க்க ரொம்பவே இம்ப்ரெசிவாக இருக்குது. நல்ல ஒரு லக்ஸரி ப்ரீமியம் செடானோட ஒரு கம்ஃபர்ட் இதில் கிடைக்கும். ஸோ மொத்தத்தில் டேஷ்போர்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் அண்ட் பீச் இன்டீரியர்ஸ் கொடுத்துருக்காங்க. அங்கங்கே ஒரு மெட்டாலிக் டச் கொடுத்துருக்காங்க வெண்ட் இருக்கிறதுல. அதுவும் பார்க்க ரொம்பவே இம்ப்ரெசிவாக இருக்குது. ரியர் டோர்ஸும் பார்த்தீங்கன்னா நல்ல இனஃபான ஒரு ஈஸி பேசஞ்சர் என்ட்ரி எக்ஸிட் எனேபிள் பண்ணுற மாதிரி இருக்குது. நல்ல ஒரு ஆம்ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. பாட்டில் ஹோல்டர், ஸ்பீக்கர்ஸ் அண்ட் க்ரோம் ஹேண்டில்ஸ் கொடுத்துருக்காங்க. அதை பார்க்க ரொம்பவே ப்ரீமியமாகவும் இம்ப்ரெசிவாகவும் இருக்குது. ரியர் சீட்ஸும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு 3 பேர் 4 பேர் உட்காந்து போகிற அளவுக்கு நல்ல இன்ஃபான ஸ்பேஸு, ரிக்ளைனிங் எஃபெக்ட், 3 இது ஹெட்ரெஸ் கொடுத்துருக்காங்க. அது பார்க்க ரொம்பவே இம்ப்ரெசிவாக இருக்குது. இண்டிவிஜுவல் கேபின் லேம்ப்ஸ் கொடுத்துருக்காங்க. கிராப் ஹேண்டில்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு லார்ஜான விண்டோ, வைடான விண்டோ கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்க ரொம்பவே இம்ப்ரெசிவாக இருக்குது. ஒரு நல்ல லெக் ரூம், ஹெட் ரூம் எல்லாம் பார்க்க ரொம்பவே சூப்பராக இம்ப்ரெசிவாக இருக்குது. ப்ளஸ் ஒரு நல்ல ஒரு பார்சல் ட்ரே கொடுத்துருக்காங்க. நல்ல சின்ன சின்ன பேக்ஸ் ஹேண்டியாக நீங்கள் வச்சுக்கலாம். அது நெக்ஸ்ட் இதோட டேஷ்போர்ட்லேயும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு 8 inch டச் ஸ்க்ரீன் உடைய கொடுத்துருக்காங்க. அதில் உங்களுக்கு ரியர் கேமரா,
ஜிபிஎஸ் நேவிகேஷன் எல்லாமே வந்துடும். டேஷ்போர்டும் நல்லா சூப்பராகவே இருக்குன்னு சொல்லலாம். இதோட ஸ்டியரிங் வீலும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு க்ரூஸ் கண்ட்ரோல், பெடல் ஷிஃப்ட்ஸ் எல்லாம் வச்சு நல்லா இம்ப்ரெசிவாக இருக்குது. இது வந்து சிவிடி கண்டினியூஸ் வேரியபிள் டிரான்ஸ்மிஷன் கொடுத்துருக்காங்க. அந்த கியர் பாக்ஸ் தான் இங்கே இருக்குது, கியர் நாப் இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாட்டில் ஹோல்டர்ஸ், சின்ன ஸ்டோரேஜ் ஏரியா, ப்ளஸ் டிரைவர் சீட் ஆம்ரெஸ்ட், ப்ளஸ் அது வித் ஸ்டோரேஜோடு கொடுத்துருக்காங்க. அது நல்ல ஒரு இம்ப்ரெசிவான டிசைனே சொல்லலாம் அந்த காரில். ஸோ மொத்தத்தில் இந்த கார் பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பர் இம்ப்ரெசிவான ஒரு ப்ரீமியம் செடானுக்குள்ளே எல்லா ஃபீச்சர்ஸும் இந்த காரில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் டிஜிட்டல் ஓடோமீட்டரும் பார்த்திங்கன்னா நல்ல டிஜிட்டல் டிஸ்பிளே ப்ளஸ் அனலாக் டிஸ்பிளேயோட இருக்குது. ஸோ இந்த காரில் ஸ்டியரிங் வீலும் 3 ஸ்போக் ஸ்டியரிங் வீல் ப்ளஸ் உங்களுக்கு பெடல் ஷிஃப்ட் ப்ளஸ் இது கொடுத்துருக்காங்க, க்ரூஸ் கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இதோட பூட் ஸ்பேஸ் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு 506 லிட்டர் பூட் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஹைப்ரிட் வெஹிக்கிளில் மட்டும் ஒரு 100 லிட்டர் பூட் ஸ்பேஸ் வந்து கம்மியாகுது. மற்றபடி இது ஒரு 4 to 5 மெம்பர்ஸ் கொண்ட ஃபேமிலிக்கு நல்ல ஒரு லாங் அண்ட் ட்ரிப் போகிறதுக்கு, வீக்கெண்ட் ட்ரிப் போகிறதுக்கு சூப்பரான ஒரு லக்கேஜ் ஸ்பேஸை கொடுக்கும். ஸோ இந்த கார் பிடிச்சிருந்தா வாங்கி என்ஜாய் பண்ணுங்கள் கைஸ். தேங்க்யூ.